மண்டே ஈவினிங் பாலையிலேருந்து பார்த்தீங்கன்னா வெண்ணெய் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து நெய் காய்ச்சலான்ட்டு வானலில் வச்சுட்டு இந்த பக்கம் நெய் ரெடி ஆகிறதுக்குள்ளே செடிக்கு தண்ணி விடலான்னு வந்தாச்சு. நிறையாலாம் செடி இல்லை, சில செடி மட்டும்தான் இருக்குது, பெரிய தோட்டமும் கிடையாது. ஸோ சின்ன சின்ன டப்லெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கத்தாழை, வெத்தலை, அதுக்குமேட்டு க்ரோ பேக்கு, சின்ன சின்ன பாட்டிலெல்லாம் மஞ்சள் இது மாதிரிலாம் வச்சுருக்கேன். ஸோ அதே மாதிரி பாம்பு கத்தாழை, புதினா அதெல்லாம் வச்சுருக்கேன். செம்பருத்தி இந்த பிங்க் கலர் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், இன்னும் வைக்கல. அதுக்கப்புறமேட்டு அந்த செம்பருத்தி வாங்கும்போதே இந்த 2 குரோட்டன்ஸ் கட்டிங் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அது இப்போ நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி வீட்டுக்கு முன்னாடி இருக்க ஷெட்டில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஹேங்கிங் பாட்டில் இந்த மாதிரி குரோட்டன்ஸ்லாம் வச்சுருக்கேன். சைடில் இருக்க இந்த தோட்டத்தில் நிறைய இப்போ புல் முளைச்சிடுச்சு, அந்தளவுக்கு மெயின்டைன் பண்ணுற முடியல. ஸோ வந்து செம்பருத்தி, கருவேப்பிலை வச்சுருக்கேன். கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பூச்சி விழுந்துருச்சு, அதனால் ஒடிச்சு விட்ருக்கேன். இப்போ தான் துளிர ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி இது வந்து பீச் கலர் ரோஸ் நிறைய இப்போ தான் மொக்கு வச்சிருக்கு. அதே மாதிரி ஊசி மல்லி இதெல்லாம் தான் வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் சுத்தம் பண்ணணும். ஸோ நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா புதினா சட்னி அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தர்ணிகா கிட்ட புதினா கிள்ளி வைக்க சொல்லியிருந்தேன், நான் செடிக்கு தண்ணி விடுறதுக்குள்ளார. ஸோ அவையெல்லாம் கிள்ளி வச்சுருந்தா நைட் டிஃபனுக்கு இட்லியும் புதினா சட்னியும் ரெடி பண்ணியாச்சு.